எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு M3 சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ஹைதராபாதி சிக்கன் தம் பிரியாணி. இந்த பிரியாணி இன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல செய்ய போறோம். இந்த ரெசிபி வீட்ல ஈஸியா செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்க வீட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் 7 பல் பூண்டு, 1.5 இன்ச் அளவு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் இல்லாததுன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மைய அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொரித்து எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கார்னிஷ்க்கு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் ப்ரௌன் ஆன உடனே எடுத்துருங்க. வெங்காயம் ரொம்ப டார்க் ஆச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். வெங்காயத்தை எடுத்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகும். பாருங்க, வெங்காயம் ரொம்ப ஸ்மூத்தாக அரையலை, இந்த மாதிரி இருக்கணும். அரைச்ச வெங்காயத்தையும் சிக்கனோட சேர்த்துக்கலாம். இதோட 1/4 கப் தயிர், தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் கரம் மசாலா. காஷ்மீரி மிளகாய்த்தூள் உங்ககிட்ட இல்லைன்னா நார்மல் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சப்பழ சாறு, சின்னதாக நறுக்குனா புதினா நிறைய சேர்க்க வேண்டாம். சின்னதாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனை 2 மணி நேரம் மேரினேட் பண்ணிக்கலாம். அரிசி வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 2 நட்சத்திர சோம்பு, 3 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோட சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இன்றைக்கி நான் 1.5 கப் பாஸ்மதி அரிசி 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இது வேகிறதுக்கு 7லேருந்து 10 நிமிஷம் ஆகும். நமக்கு அரிசி 80% வேகணும். ஒவ்வொரு அரிசியை பொறுத்து வேகிற டைம் டிஃப்ரெண்ட் ஆகும். அரிசி வெந்துருச்சு. இதை வடித்து எடுத்து வச்சிடலாம். பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் வெங்காயத்தோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதோட மேரினேட் பண்ண சிக்கனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு 20 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன்லேயே நிறைய தண்ணி விடும், அதனால தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா மட்டும் 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இந்த சிக்கன் பீசஸை நம்ம திருப்பி விட்டு திரும்பவும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இதில் 3 கரண்டி அளவுக்கு கிரேவி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மீதி கிரேவியை லெவல் பண்ணிக்கலாம். இதில் வேக வச்ச சாதத்தில் பாதி அளவை சேர்த்துக்கலாம். தனியாக எடுத்து வச்சிருந்த கிரேவியை சேர்த்துக்கலாம். இதோட நறுக்குன புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். பொரிச்ச வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்கிற எல்லா ரைஸையும் சேர்த்துக்கிறேன். இதோட நறுக்குன புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன்.
மீதி இருக்கிற பொரிச்ச வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பாலில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இது கலருக்காக மட்டும்தான் சேர்த்துக்கிறோம். உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்ததுன்னா அதையும் பாலில் கலந்து சேர்த்துக்கலாம். இதை ஸ்டீம் வெளியில் வராதது மாதிரி ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. இன்றைக்கி நான் தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே இந்த பாத்திரத்தை வச்சு 20 நிமிஷம் லோ ஹீட்டில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பிரியாணி. அரிசி உடையாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு. நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.